ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் கடலெண்ணெய், 100 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதக்கணும். வதக்கிட்டு அடுத்து ஒரு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. அடுத்து 300 கிராம் சிக்கன் எடுத்து அது கூட போட்டு நல்லா வதக்கிடணும். 2 நிமிஷம் நல்லா சிக்கன் வதங்கிடுச்சு. அடுத்து 1 டம்ளர் தண்ணி ஊற்றி வேகட்டும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிக்கன் நல்லா வேகட்டும். சிக்கன் ஒரு 1/4 பாகம் வெந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, நல்லா நல்லா கிண்டி விட்டு வேகட்டும். இப்போ 3 தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். 3 பத்தை தேங்காய், 2 ஏலக்காய், சோம்பு, பட்டை, ஒரு சின்ன பிரிஞ்சி இலை சேர்த்து, பிரிஞ்சி இலை, இஞ்சி ஒரு 4 பீஸு, ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச தேங்காயை குழம்போடு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி திக்காக வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமா, அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருவோம். சிக்கன் குழம்பு வெந்துட்டுருக்கு. இங்கே இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி ஊற்றி வச்சுருவோம், அது வேகட்டும். அந்த சைடு சிக்கன் குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. டேஸ்டான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இட்லிக்கு நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் காலையில் சுட இட்லி, சிக்கன் குழம்பு, சூடான இட்லி இந்த சிக்கன் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும்.